Hi friends, welcome back. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒண்ணும் இல்ல சாதாரண எடிட். எஸ் இந்த தேங்காவை வச்சு தான் நம்ம இன்னைக்கு ஒரு ரெசிபி பண்ண போறோம். இந்த தேங்காய் மட்டும் போதாது, இது கூட இன்னொன்னு வேணும். அது அதே எடிட் தான், ஒண்ணும் இல்ல. இது என்னன்னு தெரியுதா? இது வந்து சீனி, இந்த தேங்காய், இந்த சீனி இது ரெண்டுத்தையும் வச்சு ஒரு ஸ்வீட் தான் பண்ண போறோம். இந்த தேங்காயும் சீனியும் சட்டியில் போட்டு நல்லா நம்ம வதக்கணும்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? பர்ஃபி கிடைக்கும். இது ரெண்டுத்தையும் வச்சு நம்ம பர்ஃபி பண்ணலாம். இது வந்து ஒரு ரொம்ப பெரிய டிஷ்லாம் இல்லை. இந்த தேங்காவை நல்லா திருகி இந்த சுகரை நம்ம தேவையான அளவுக்கு நம்ம ஆட் பண்ணி இது ரெண்டுத்தையும் கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து பர்ஃபி கிடைக்கும். இந்த டிஷ்ஷில் வந்து ஒரு கஷ்டமான விஷயம், இந்த இது வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு நான் ஏதாவது ஒன்று சொல்லணும்னா, இந்த தேங்காய் மட்டும் இளம் தேங்காவை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் முத்தின தேங்காவை எடுக்காதீங்க. முத்தின தேங்காவை நீங்கள் எடுத்தீங்கன்னா அது வந்து பர்ஃபி கடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ என்னென்னா, நம்ம இளம் தேங்காவை எடுத்து நம்ம ஒரு பர்ஃபி பண்ணி நம்ம செஞ்சோம்னா ஒரு 30 செகண்டில் நம்ம அதை சாப்பிட்டு முடிக்கணும்னா, இதே நீங்கள் ஒரு முத்தின தேங்காய் நீங்கள் எடுத்து பண்ணி செஞ்சு பார்த்தீங்கன்னா அதை நம்ம சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு ஒரு 3 நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். மற்றபடி இந்த டிஷ்ஷில் வந்து ஒரு பெரிய விஷயமும் ஒன்றும் கிடையாது. நம்ம சொல்லிட்டேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு கடாயில் வந்து 1/4 கப்பு தண்ணி, 2 மீடியம் சைஸ் தேங்காய் நான் போடுறேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு தேங்காய் ஒரு 10 நிமிஷம் கிண்டணும். பத்து நிமிஷம் கிண்டியாச்சு. இப்போ சீனி சேர்த்துக்கலாம். சீனி 150 கிராம் சேர்த்துருக்கேன். போட்டிருக்க தேங்காய் 300 கிராம், அதனால் சீனி 150 கிராம். சீனி போட்டதுக்கப்புறமா சீனியையும் தேங்காயையும் நல்லா கிண்டி விடணும். சீனி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கிண்டி விடுங்க. சீனி போட்டதுக்கப்புறமா சீனி வந்து முதல்ல உருகும். அதுக்கப்புறம் அது வந்து தேங்காவோடு சேர்ந்து நல்லா இறுகிற வரைக்கும் கிண்டணும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. சீனியும் தேங்காயும் நல்லா இறுகிருச்சு. இப்போ 4 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து ஒரு 8 நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. தேங்காய் எல்லாம் நல்லா இறுகிட்டு இப்போவே தேங்காய் நல்லா பர்ஃபி ஸ்டேஜுக்கு வந்துட்டு, இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு ஏலக்காய் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக போட்டுக்கோங்க. ஏலக்காய் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு எல்லாத்தையும் ஒரு ட்ரேக்கு மாற்றிடுங்க. பர்ஃபி ஒட்டாமல் எடுக்கிறதுக்கு ட்ரேயில் எல்லா பக்கமும் நெய் அப்ளை பண்ணிடுங்க. நெய் அப்ளை பண்ணக்கப்புறமா தேங்காய் எல்லாத்தையும் அந்த ட்ரேயில் போட்டுட்டு அதை வந்து ஒரு 1 மணி நேரத்துக்கு அப்படியே ஏதாவது கவர் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இதை நான் 1 மணி நேரம் கழித்து கட் பண்ணுறேன். இதை கட் பண்ணுறதுக்கு நல்லா வருது. இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரியே கட் ஆச்சுன்னா பர்ஃபி நல்லா செட் ஆகிட்டுன்னு அர்த்தம். அவ்வளோதான், பர்ஃபி முடிஞ்சுது. இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். பர்ஃபி வந்து ரொம்பவே சிம்பிளான ஸ்வீட்டு. இது பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஒரு 1/2 மணி நேரத்துலேயே வேலை முடிஞ்சிடும். இதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது, டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் மறக்காமல் வந்து சொல்லுங்கள். நான் அடுத்த டிஷ்ஷில் வந்து பார்க்கேன். பாய். அப்புறம் நம்ம சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.